ப்ராப்பரான வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணாமல் இருக்கிறது. ப்ராப்பரான வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணாமல் இருந்தால் அடிக்கடி பேட்ச் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். சாயில் டெஸ்ட் பண்ணாமல் ஃபவுண்டேஷன் போடுறது. சாயில் டெஸ்ட் பண்ணாமல் ஃபவுண்டேஷன் போட்டால் பில்டிங் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும், ஆனால் பேஸ்மெண்ட் வீக் ஆகிடுமே. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட் கொஞ்சம் வீக். சீப் மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணுறது. குவாலிட்டி இல்லாத சீப் மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணால் 50 வருஷம் நிற்க வேண்டிய வீடு 5 வருஷத்துலேயே கொலாப்ஸ் ஆகிடுமே. வென்டிலேஷனை இக்னோர் பண்ணுறது. வீடு கட்டும்போது லைட் அண்ட் ஏரை கவனிக்கலன்னா அது வீடு மாதிரி இருக்காது, ஜெயில் மாதிரி ஆயிடுமே. பரவாயில்லையா? ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன 12ஆம் நம்பர்ல வை. ப்ராப்பரான கியூரிங் பண்ணாமல் கான்கிரீட் போடுறது. கான்கிரீட் போட்டுட்டு சரியான கியூரிங் பண்ணலனா கிராக்ஸ் டெவலப் ஆகும் அண்ட் ஃபியூச்சரில் உள்ளே இருக்கிற ராடும் துருப்பிடிக்க சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணுன்னா ப்ளூ மூன் கன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணிக்கோங்க.